ஸ்திரீ. நீதிமொழி 31:30. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். மார்ச் 8, 1911 சர்வதேச மகளிர் தினம் ஆரம்பித்தது. விமன்ஸ் டே கலர் பர்பிள். வியரிங் த கலர் பர்பிள் கேன் ஷோ சப்போர்ட் ஃபார் விமன் அண்ட் ஈக்வாலிட்டி. வேதாகமத்தில் பெண்களை தேவனின் மகள், ராஜரீக பெண்கள், ராஜஸ்திரீ என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் பெண் தீர்க்கதரிசிகள் மிரியாம், தெபேராள், உல்தான், நோவேதியாள், அன்னாள், யோசபேல் போன்றவர்களை பற்றி எழுதியிருக்கிறது. குடும்ப ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ரூத், மகதலேனா மரியாள், எஸ்தர், ஜூடித், மரியாள். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள் என்று சங்கீதம் 128:3 சொல்லியிருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு திருமணத்தில் வாழ்க்கை மாறுகிறது. கணவன் பக்கத்தில் நிற்கும் போது அந்தஸ்து உயர்கிறது, உன்னத ஸ்தானம் கிடைக்கிறது. ஒரு பிள்ளையை பெறும்போது இன்னும் ஒரு படி உயர்ந்து பெருமையோடு வலம் வருகிறாள். பெண்களுக்கு எப்போதும் வெர்பல் அன்பு வேண்டும், அன்பான வார்த்தைகள் வேண்டும். பெண்கள் என்றாலே கனிவு, அன்பு, பொறுமை. ஆண்களுக்கு 40 வயதில் தான் மெச்சூரிட்டி வரும். ஆனால் பெண்களுக்கு 30 வயதிலேயே மெச்சூரிட்டி வந்துவிடும். இறைவன் பெண்ணை ஸ்ட்ராங்கான எலும்பினால் படைத்ததால் மன வலிமை அதிகம். எதையும் சாதித்து காட்டுவார்கள். நமக்கு வயதாகிவிட்டதே, என்ன செய்யலாம் என்று நினைக்காதீர்கள். எப்படி நம் நேரத்தை பிரயோஜனமாக மாற்றலாம் என்று யோசியுங்கள். உங்களுக்கு பிடித்த, தெரிந்த விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். இறைவன் ஒருவரையும் துக்கமாயிருக்க விடுவதில்லை. அவர் தயை செய்கிற தேவன். நம்மையும் புகழ்ச்சியாய் வைப்பார். ஆதாமுக்கும் சர்ப்பத்துக்கும் தான் இறைவன் சாபமிட்டார், ஏவாளுக்கு சாபமிடவில்லை. நான் பல வருடங்கள் கூட்டுப்புழுவாக உள்ளேயே அடைந்து இருந்தாலும் இறைவன் அருளால் அழகிய, வண்ண மிகுந்த, வேகமான, நல்ல சிந்தனையோடு கூடிய வண்ணத்து பூச்சியாய் சிறகடித்து பறக்க முடிகிறது. இது எனக்கு செகண்ட் இன்னிங்ஸ். பொதுவாக ஒரு ஆண் எந்த காலத்திலும் பெண்ணை சார்ந்துதான் வாழ்கிறான். ஆனால் ஒரு பெண் தனியாக இருந்தாலும் ஒத்த பொம்பளையாய் இருந்து அனைத்து காரியங்களையும் நேர்த்தியாக செய்வாள். ஒரு பெண்ணை வேரோடு பிடுங்கி வேறு இடத்தில் நட்டாலும் அந்த இடத்திலும் நன்றாக வளர்வாள். பெண்களே, உங்கள் சுதந்திரத்தை நீங்களே எடுத்துக்கொண்டு எல்லா காரியத்தையும் வெற்றியாக செய்து முடியுங்கள். பெண் சாதிக்க பிறந்தவள். நாம் ஆண்டவர் துணையோடு பலப்பட்டால் எல்லாம் நன்மையாக நடக்கும். சங்கீதம் 45:9 ராஜஸ்திரீ ஓப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரிசத்தில் நிற்கிறாள் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன்.